ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் ஒரு பார்ட்டி விளாக் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் கப்பலில் கேப்டன் மாறிட்டாரு. போன போர்ட்டில் பழைய கேப்டன் இறங்கிட்டு புது கேப்டன் வந்துட்டாரு. பழைய கேப்டன் இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு ஜாலியாக மியூசிக், டான்ஸ், பார்ட்டின்னு நிறைய பார்ட்டிஸ் இருந்துச்சு. அண்ட் ட்ரிங்க்ஸும் க்ரூ மெம்பர்ஸ்லாம் கேட்கும் போது கொஞ்சம் கொடுப்பாரு. ஆனால் இந்த கேப்டன் புதுசாக வந்திருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காரு. எல்லாரையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ பார்ட்டிஸ்லாம் இம்மீடியட்டாக பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு. ஈக்குவேட்டர் கிராசிங் கடந்து போயிடுச்சு. இந்த மாதிரி பல ஈவெண்ட்ஸ் கடந்து போனால் கூட நாங்கள் பார்ட்டியே வைக்காமல் ரொம்ப நாளாக இருந்துட்டோம். ஸோ அவர்கிட்ட எப்படியோ ரிக்வெஸ்ட் பண்ணி இந்த ஒரு சின்ன பார்ட்டிக்கு இன்றைக்கி நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பார்ட்டியாக இருக்கட்டும், ஃபன் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கேப்டனை பொறுத்து தாங்க. கேப்டனோட பெர்மிஷன் இல்லாமல் எதுவுமே நடக்காது. சில கேப்டன்ஸ்லாம் 6 மாத கான்ட்ராக்டில் ஒரு பார்ட்டி கூட நடத்த விடவே மாட்டாங்க. ஸோ கப்பலில் போனாலே இந்த மாதிரிலாம் ஜாலியாக இருக்கும்னு நம்ம கனவு கண்டுட்டு இருக்கக்கூடாது. எப்படி வேணாலும் இருக்கலாம். எல்லாமே அந்த கேப்டனோட மைண்ட் செட்டை பொறுத்து தான். இன்னைக்கு பார்ட்டிக்கு நான் எப்படி சிம்பிள் மேக்கப் போட்டு ரெடி ஆகிறேங்கிறதையும் இந்த செக்மெண்ட்டில் நான் காமிக்க போகிறேன். இந்த செக்மெண்ட் லேடிஸ்க்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கப்பலில் போகும்போது பலவிதமான கிளைமேட்ஸை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ரொம்ப ட்ரை டெம்பரேச்சர்ஸ் இருக்கும், ரொம்ப கோல்ட் டெம்பரேச்சர்ஸ் இருக்கும், ஹாட் டெம்பரேச்சர்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெம்பரேச்சர்ஸ்லாம் ரொம்ப குவிக்காக மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கிற காற்று, கிளைமேட்டு, சில்னஸ் எல்லாமே சடனாக மாறும் போது நம்ம ஸ்கின்னால் அதுக்கு கோப்பப் பண்ண முடியாது. என்ன மாதிரி சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்களுக்கு ஈஸியாக பிரேக் அவுட்ஸ்லாம் வரக்கூடும். ஸோ நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். நான் பேசிக்காக கப்பலுக்கு கேரி பண்ணுறது ஒரு நல்ல மாய்ஸ்சரைசரும் நல்ல லிப் பாமும். இது லேடிஸ்க்கு மட்டும்தான் கிடையாது, ஜென்ஸும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாய்ஸ்சரைசரும் லிப் பாமும் கேரி பண்ணணும். லிப் பாம் டிண்டட் இல்லாமல் கலர்லெஸ்ஸாக எத்தனையோ பிராண்ட்ஸில் வருது. ஸோ அதெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாதான் உங்கள் ஸ்கின்னை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். I think my eyelining is good considering the rolling of the ship. Okay, I forgot my kajal there. I'll just go get it. எனக்கு தெரிஞ்சு யூஸ்வலி க்ரூ மெம்பர்ஸ் அண்ட் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கப்பலில் நல்ல ஹை குவாலிட்டி ஆலிவ் ஆயில் கிடைக்கும். அந்த ஆலிவ் ஆயிலை நைட்டு கை காலில் தடவிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த ரஃப் பேச்சஸாக இருக்கட்டும், இல்லைனா ரொம்ப ஹார்ட் ஒர்க், ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு அந்த செராய்ப்புலாம் வரும், அப்புறம் ரொம்ப ட்ரை ஸ்கின் வரும், கட்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் ஹீல் ஆக்குறதுக்கு ஆலிவ் ஆயில் ஒரு ரொம்பவே நல்ல நேச்சுரல் மெடிசனாக இருக்கும். ஸோ கேலியிலேருந்து சீஃப் குக் கிட்ட கொஞ்சம் கேட்டு அதை எடுத்து தடவிக்கிட்டோன்னா கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணலாம். என்னுடைய மேக்கப்பை பொறுத்த வரைக்கும் என்னோட வீடியோஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அவ்வளோவா நிறையா மேக்கப் போட மாட்டேன், ரொம்ப சட்டிலாக தான் போடுவேன். எஸ்பெஷலி கப்பலில் இருக்கும்போது இந்த மாதிரி பார்ட்டி நேரத்தில் ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்கு தான் இந்த மாதிரி பிரைட் லிப்ஸ்டிக்லாம் நான் யூஸ் பண்ணுவேன். மற்ற நேரத்தில் டே டு டே இருக்கும்போது ரொம்பவே நார்மலாக ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி தான் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் மற்ற க்ரூ மெம்பர்ஸும் ஆஃபீஸர்ஸும் நம்மளை ஃபேமிலியில் ஒருத்தராக ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆக்வர்டாக இருக்க மாதிரியோ அட்ராக்டிவாக இருக்க மாதிரியோ நம்ம ட்ரெஸ் பண்ணாலோ இல்லை மேக்கப் போட்டாலோ நம்மளால் ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியாது மற்றவங்களோட. ஸோ நம்ம கப்பல் மாதிரி ஒரு ஆல் மென் என்வாயர்மெண்ட்ல இருக்கும் போது நம்மளோட கான்டாக்டை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறதும் ரொம்பவே நல்லது. ஸோ எப்போதுமே என்னோட மேக்கப் ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப அட்ராக்டிவா இல்லாமல் ஹோம்லியா இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். That's it, guys. I'm ready for the party today. How do I look? You like it? Okay, now I have to get my son ready. The time is 6:40. Oh my god. I'll get him ready and we'll rush to the party. Bye bye, guys.
இவர் தான் இந்த கப்பலுக்கு உள்ள சீஃப் குக். இவர் மட்டும் சிங்கிள் ஹேண்டடா ஒன் மேன் ஆர்மியா இருந்து இந்த மொத்த பார்ட்டி ஃபுட்டையும் செஞ்சு வச்சிருக்காருங்க. உங்களால இதை நம்ப முடியுதா? கண்டிப்பா ஜிஎஸ் வந்து சில ஹெல்ப்லாம் பண்ணிருப்பாரு, எல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாரு, ஃப்ரை பண்ணி எடுத்திருப்பாரு, மேரினேட் பண்ணிருப்பாரு. ஆனா மேஜர் குக்கிங் எல்லாமே சீஃப் குக் தான் பண்ணியிருக்காரு. நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னரும் இதோட சேர்த்து சமைக்கணும். பார்ட்டி ஃபுட் செய்யும் போது அந்த கடமையெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சிட முடியாது. ஸோ என்னதான் நம்ம ருட்டீன் ஒர்க்கை செஞ்சுட்டே இருந்தாலும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பார்ட்டினா அதுக்கு சமைக்கிறது ஒரு பெரிய பர்டனா தான் இருக்கும் சீஃப் குக்குக்கு. பார்ட்டி டேஸ்னா ரயானுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவன் இந்த மியூசிக், டான்ஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவான். ஃபுட்டையும் என்ஜாய் பண்ணுவான். நம்ம வீட்டில் சாதாரணமாக இந்த மாதிரி மியூசிக், டான்ஸ்லாம் இல்லாததுனால அவனுக்கு இது ரொம்பவே புதுசாக இருக்கும். ஆனால் அவங்களோட போய் சேர்ந்து ஆடுறதுக்கு அவன் ரொம்ப பயப்படுவான். அவங்கள பார்த்து பார்த்து தூரத்துல இருந்து நல்லா என்ஜாய் பண்ணிப்பான். இந்த பார்ட்டி vlog ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இதோட முடியுது. கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ரஃபா இருந்ததுனாலையும், அடுத்த போர்ட் ரொம்ப சீக்கிரமா ஷார்ட் ஸ்கெடியூல்ல வரதுனாலையும், கார்கோ ஹோல்ட் கிளீனிங் இந்த மாதிரி பல வேலைகள் பெண்டிங்ல இருந்துச்சு. அதனால இந்த பார்ட்டியை ரொம்ப பெரிய பார்ட்டியா வைக்க முடியல. ஸோ எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வேலைக்காக சீக்கிரம் தூங்க போயிட்டாங்க. மீண்டும் வேறொரு இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பை பாய்.